சென்னை பத்திரிகா நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது சென்னை பத்திரிகா சிவாஜி. முதலில் சினிமா செய்திகளில் ஒபாமா ரசித்த 10 படங்களை சொல்ல விரும்புகிறேன். 2022 ஆண்டில் திரையுலகில் நல்ல திரைப்படங்கள் எது என்று நாம் தெரிந்து கொள்ளும் நினைக்கும் அதே உணர்வில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஒபாமா தனக்கு பிடித்த திரைப்படங்களை தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இதை உலகம் முழுதும் இருக்கும் திரைப்பட ரசிகர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட தி பேபிள்மேன்ஸ் படம் டெசிஷன் டு லிவ் இது த்ரில்லர் வகை படம். தி உமன் கிங் இது அரசுகளற்ற ஆப்பிரிக்க நாட்டை காக்கும் போராடும் பெண்கள் பற்றிய படம். ஆஃப்டர் சன் தந்தை மகன் பாச போராட்ட கதை. எமிலி தி கிரிமினல் கிரெடிட் கார்டுகளை வைத்து ஏமாற்றும் ஒரு பெண்ணை பற்றிய கதை. பெட்டிட் பேமெண்ட் இது குடும்ப கதை. டீசன்டன் டாப்கன் டாம் குரூஸ் நடித்த ஆக்ஷன் திரைப்படம். இந்த 10 படங்களும் பல்வேறு கதைக்களத்தில் நடக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளதால் இப்போது இணையத்தில் இந்த படங்களை தேடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நடிகர் சூர்யாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு படத்துக்கும் ஏதாவது ஒரு சாதனை பண்ணிக்கினே வருவார். ஜெய்பீம் படம் சூரரை போற்றுன்னு பண்ணின்னு வந்த மாதிரி இப்போ ஒரு படம் பண்ண போகிறாரு. அது என்னன்னா 13 வேடங்களில் நடிக்க போகிறார். தசாவதாரம் படத்தில் கமலஹாசன் 10 வேடங்களில் நடித்திருந்தார். கோப்ரா படத்தில் விக்ரம் 8 தோற்றங்களில் வந்தார். இவற்றையெல்லாம் மிஞ்சும் வகையில் சூர்யா அவரது 42வது படத்தில் 13 வேடங்களில் நடிக்க இருப்பதாக இணையதளங்களில் தகவல் பரவி வருகிறது. ஆனாலும் படக்குழுவினர் இன்னும் இதனை உறுதிப்படுத்தவில்லை. கதை மற்றும் கதாபாத்திரங்களை ரகசியமாக வைத்து படப்பிடிப்பை நடத்தி வருகிறார்கள். இது சரித்திர காலத்து கதையம்சம் உள்ள படமாக தயாராவதை உறுதி செய்துள்ளனர். 3D தொழில்நுட்பத்தில் எடுக்கிறார்கள். இந்த படத்தில் நாயகியாக பிரபல இந்தி நடிகை திஷா பதானி நடிக்கிறார். சிறுத்தை சிவா டைரக்ட் செய்கிறார். தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட 5 மொழிகளில் தயாராகி வருகிறது. தற்போது படப்பிடிப்பு தீவிரமாக நடந்து வருகிறது. கேரளாவிலும் பெரும்பகுதி படப்பிடிப்பை நடத்த உள்ளார். அடுத்த வெற்றிமாறன் இயக்கும் வாடிவாசல் படத்தை நடிக்க இருக்கிறார். ஏற்கனவே பாலா இயக்கும் வணங்கான் படத்தில் இருந்து சூர்யா விலகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஷாலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நடிகர் மட்டும் இல்லை, நல்ல திறமையும் உள்ளவர். அவர் இப்போது 3 படம் டைரக்ட் பண்ண போகிறாராம். அதை பற்றி நம்ம பார்ப்போமா? விஷாலே ஒரு பத்திரிக்கையில் சொன்ன விஷயத்தை நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். மார்க் ஆண்டனி படத்தை முடிச்சுட்டு துப்பறிவாளன் 2ஆம் பாகத்தில் நடித்து நானே டைரக்ட் செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து விலங்குகளை வச்சு 2 படம் டைரக்ட் பண்ண இருக்கிறேன். இது எனக்கு கனவு படம். ஒரு ரசிகனாக விஜய் எப்படி பார்க்க விரும்புகிறனோ அப்படி ஒரு கதையை எழுதிக்கிட்டே வரேன். விஜயை சந்தித்து கதை சொல்லுவேன். அவர் நடிக்கும் படத்தை இயக்குவேன் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது என்று சொல்கிறார். மேலும் விஷால் கூறும்போது, நான் தெலுங்கு தேசம் கட்சியில் சேர்ந்து தேர்தலில் நிற்கப் போவதாக வெளியான தகவல் உண்மையில்லை. அரசியல் என்பது மக்கள் பணி. அதை இப்போதும் செய்து வருகிறேன். எதிர்காலத்தில் அரசியலில் ஈடுபடுவேன். திரைப்படங்களை திருட்டு இணையத்தில் வெளியிடுவதை அரசு நினைத்தால் உடனே தடுக்க முடியும். சென்னையில் அனைத்து வசதிகள் கொண்ட திரைப்பட நகரை உருவாக்க அமைச்சர் உதயநிதியிடம் கோரிக்கை வைப்பேன் என்றார். கமலஹாசன் எந்த படத்தில் நடித்தாலும் ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு நினைப்பார். இப்போ பாருங்கள், அவர் ஒரு சாதனை பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கார். ஒரு பத்திரிக்கையில் மோகன்லாலோடு சேர்ந்து நடிக்க இருக்கிறாராம் கமலஹாசன். கமலஹாசன் விக்ரம் படத்தின் பெரிய வியாபாரத்திற்கு பிறகு அடுத்த படத்தை இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறார். 3 படங்களுக்கான திட்டங்கள் தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் எந்த படத்தை முதலில் தொடங்க இருக்கிறார் என்பதில் தயாரிப்பாளர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் மலையாளத்தில் இயக்குனர் லிஜோ ஜோஸ்
பெல்லிசரி இயக்கத்தில் தயாராகும் புதிய திரைப்படமான மலைக்கோட்டை வாலிபன் படத்தில் கமல்ஹாசன் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். நடிகர் மோகன்லால் கதையின் நாயகனாக நடிக்கும் இந்த படத்திற்கு நீலகண்டன் ஒளிப்பதிவு செய்கிறார். இந்த திரைப்படத்திற்கு பிரசாந்த் பிள்ளை இசையமைக்கிறார். முழுக்க சண்டை காட்சிகள் நிறைந்த கதையில் இருவரும் இணைந்து நடித்திருப்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரிய இடைவேளைக்கு பிறகு கமல்ஹாசன் மலையாளத்தில் நடிக்க இருக்கிறார். மீண்டும் அடுத்த சினிமா செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சென்னை பத்திரிகா டிவி நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.